அழிவிலும் அருள். அது சிவன். அகயத்தின் நடுவிலும் அமைதி. அழிவின் நடுவிலும் அருள். அதுவே மகாதேவன் சிவன். காலத்தை கடந்தவன், காலத்தை ஆள்பவன், அழிவை கூட அருளாக்கும் மகாகாலன். ஒரு காலம் உலகம் சுவாசிக்க மறந்த காலம். ஆகாயம் கருமையாய் மூடியது. பூமி வலியால் கத்தினாள். மனிதன் பயத்தில் ஓடினான். தெய்வங்களை அழைத்தான், காப்பாற்றுங்கள். ஆனால் அந்த கணம் தேவர்களும் மௌனமானார்கள். அப்பொழுது மண்ணின் ஆழத்திலிருந்து ஒரு அக்னி எழுந்தது. அது தீ அல்ல, அதர்மத்தின் கோபம். நகரங்கள் சாம்பலானது, நதிகள் கொதித்தன. உலகம் அழிவின் எல்லையில் நின்றது. ஆனால் ஒரே ஒரு இடம் மட்டும் அமைதி. கைலாயம். சாம்பல் பூசிய உடல், ஜடையில் கங்கை, நெற்றியில் 3ஆம் கண். சிவன் தியானத்தில். உலகத்தின் வேதனை அவன் இதயத்தை தொட்டது. ஒரே ஒரு நொடி சிவன் கண்கள் திறந்தான். அது பார்வையல்ல, அது தீர்ப்பு. காலம் நடுங்கியது. அக்னி தணிந்தது. அந்த கண்களில் கோபமில்லை, கருணை மட்டுமே. சிவன் எழுந்தான். அவன் எழுந்தபோது காலம் மீண்டும் ஓடத் தொடங்கியது. அவன் காலடி வைத்த இடத்தில் அழிவு நின்றது. அவன் பார்வை பட்ட இடத்தில் அதர்மம் சிதைந்தது. இது ருத்ரனல்ல, இது மகாகாலன். அவன் நடனமாடினான், ஆனந்த தாண்டவம். ஒவ்வொரு அடியும் ஒரு உலகத்தை காக்கும் சபதம். ஒவ்வொரு சுழலும் அதர்மத்தின் முடிவு. சாம்பல் விழுந்தது. அது அழிவில்லை, புதிய படைப்பு. மனிதன் பார்த்தான், அழுதான். அவன் நம்மை விட்டுவிடவில்லை. அகந்தை சிதைந்தது, பக்தி பிறந்தது. அழிவிலும் அருள் இருக்கிறது என்பதை மனிதன் உணர்ந்தான். சிவன் காலத்தை பார்த்தான். காலம் தலை குனிந்தது. நீ ஓடு, ஆனால் தர்மத்தோடு. காலம் ஒப்புக்கொண்டது. அக்னி மழையாக மாறியது. பூமி மீண்டும் உயிர் பெற்றது. சிவன் சிரித்தான். நான் எப்போதும் இங்கேதான். அழிவிலும் அருள், அக்னியிலும் அமைதி. அது சிவன், மகாகாலன், உலகத்தின் காவலன்.